தெரியாதவங்களுக்கான குட்டி குட்டி டிப்ஸில் இதுவும் ஒன்றுங்க. நம்ம டைல்ஸில் பார்த்திங்கன்னா அடுப்புக்கு மேலே இருக்கிற எண்ணெய் கரை, அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் விசில் வரும் பாருங்கள், பருப்பு தண்ணி அதெல்லாம் படும். அதெல்லாம் நம்ம வந்து டைல்ஸ் எல்லாம் க்ளீனாக தொடச்சிருவோம். பட் கண்ணுக்கு தெரியாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிளாக்காக கரை பிடிச்சி போய் இருக்கும். என்னைக்காவது நம்ம பார்க்கும் போது தான் தெரியும் இதில் இவ்வளோ அழுக்கு இருக்குதான்ட்டு ஸ்க்ரப்பு போட்டு தேய்ப்போம். கை ரொம்ப பெயின் வருங்க. ஈஸி மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சீப் எடுத்துக்கோங்க, டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை டிஷ்யூவை வந்து 2ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுட்டு டைல்ஸில் தண்ணி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக அப்படி தேய்ச்சாலே இந்த கரை ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ டார்க்காக பிடிச்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கரையெல்லாம் வந்துடுங்க. நீட்டாகவும் இருக்கும். மெயினாக கை பெயின் இல்லாமல் இருக்குங்க. வந்துட்டு இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.